சே, டேய் என்னடா ஆச்சு? மச்சான் இன்னைக்கு மார்க்கெட் நான் நினச்ச மாதிரி மூவ் ஆகிட்டுக்கடா. இப்போ என் கையில் 50,000 பணம் இருந்துச்சுன்னா அதை 4-5 மடங்கு பெருசாக காமிப்பேன்டா. ஆனால் எனக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்லைடா. சே, இப்போ என்னடா உன் கையில் 50,000 இருந்தா நீ கண்டிப்பாக மார்க்கெட்டில் சம்பாரிச்சிருவில்லடா? என்னால் முடியும்டா. காட்டு மச்சான், நீ மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி இப்போ சம்பாரி. உன்னை நம்பி கொடுத்துருக்கேன்டா, என்னை இருட்டில் நடக்க விட்டுறாத. கண்டிப்பாக மச்சான். மச்சான் தேங்க்ஸ் மச்சான், என்னை நம்பினதுக்கு. தேங்க்ஸ் மச்சான், நம்பிக்கையை காப்பாற்றினதுக்கு. ஒரு தடவையாவது இவன் சொல்ற கதை நிஜமாக கூடாதான்னு ஆசையா இருக்கு.